எனக்கு எல்லாமே பாதி தான் வேணும். என்னோட புது விடியம் ஜுவல் 2 லிட்டர் வெட் கிரைண்டர் மாதிரி சைஸ்ல பாதி. என்னோட விடியம் ஜுவல்ல ஹெவியான கல்லுக்கு பதிலா பேட்டன்ட் SS ஜுவல் ரோலர் அண்ட் ட்ரம் டெக்னாலஜி. வெயிட்லயும் பாதி. பவர்ஃபுல் டைரக்ட் டிரைவ் மோட்டார். என்னோட EB பில்லும் பாதி. கையே வைக்காம இருக்க ட்வின் வைப்பர்ஸ். என்னோட வேலையும் பாதி. விடியம் ஜுவல் என் கிச்சனோட சரி பாதி. Vidiem, you inspire, we innovate.